ரன்னிங் நோஸ், மூக்குல இருந்து சளி ஒலிக்கிட்டே இருக்கு அப்படின்னும் போது இந்த ட்ரிங்கை வந்து நம்ம வீட்லயே தயார் பண்ணலாம். 1 டம்ளர் தண்ணி எடுத்துப்போம். அதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், இதை நல்லா இடிச்சு போட்டுருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை கிடைக்கலன்னா கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம். ரெண்டுமே இருக்குன்னா ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுங்க. இதை ஒரு 3 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு அதை நல்லா வடிகட்டி கொஞ்சமா நாட்டு சக்கரை கலந்து ஒரு 40 ml பெரியவங்களும் 20 ml குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுத்துட்டு வரலாம். இதை நம்ம தினசரி எடுக்கிறது மூலயமா நமக்கு எந்த கோல்டும் வராம, நமக்கு எந்த தொற்றும் ஏற்படாம நம்ம ரொம்ப ஃப்ரீயா நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை பாதுகாக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும்.